ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Archus கிச்சன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான மஷ்ரூம் சமோசாவும் அதே மாவில் செய்யக்கூடிய ஒரு சமோசா சிப்ஸும் எப்படி செய்கிறதுனாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நாம் ஒரே மாவில் 2 விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சு அசத்த போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் ரொம்ப பிடிச்ச ஈவினிங் டைம் டீ ஸ்நாக்ஸான இந்த சமோசாவை இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம பண்ண போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம சமோசா செய்ய தொடங்கலாம். இன்றைக்கி சமோசா செய்கிறதுக்காக நான் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இது சரியாக 250 கிராம் இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நாம் உப்பு சேர்த்துக்கலாம். தனி மைதா மாவு மட்டும் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எதுவும் சேர்த்துற வேணாம். அப்போ தான் நமக்கு இழுத்து தேய்க்க முடியும். சமோசா பட்டி நல்லா மெல்லிஸாக கிடைக்கும். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உப்பு எண்ணெயும் சேர்த்துட்டு இந்த மாவை உங்கள் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கையில் ஒட்டாத மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி வைங்க. அப்போ தான் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு 10-15 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். நம்ம தேய்க்கும் போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ஸோ இதை நம்ம ஊற வச்சுட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போது சமோசாவுக்கான மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகம் எடுத்துட வேணாம். அதில் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெங்காயம் நேராக கட் பண்ணி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி சேர்த்துக்கோங்க. நான் இந்த காய்கறிகளுடைய அளவுலேயே வெங்காயத்தையும் கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக ஒரு 10 பீன்ஸ் பொடி பொடியாக நறுக்கியது, அது கூடவே ஒரு 2 கேரட் பொடி பொடியாக கட் பண்ணது, அடுத்து ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, அதையும் சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு 1/2 கப் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவு நறுக்கின காளான் சேர்த்துக்கோங்க. காளானையும் நல்லா ஸ்லைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலாவோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துற வேண்டியதான். நீங்கள் இன்னும் ஏதோ வெஜிடபிள்ஸ் எடுத்தால் கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லைங்க. அதனால தான் எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்க்க சொல்லிட்டேன். ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டும்தான் நாம் இதை வதக்கணும். அதே மாதிரி எண்ணெயும் நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பாதி அளவு மட்டும் இந்த காய்கறிகள் வெந்தால் போதும். இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு நம்ம மசாலா சேர்த்துடலாம். பாருங்கள், 2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. ஆனால் 2 டீஸ்பூனே ரொம்ப கம்மியாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இந்த பொடிகளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் தான் இதை பண்ணணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த காய்கறிகளை வதக்கிக்கோங்க. போதும், அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ காய்கறி சேர்த்தாதாங்க 10 சமோசாவுக்கு ஸ்டஃபிங் வருது. இந்த மொத்த காய்கறியும் சரியாக 11 சமோசாவுக்கு தான் இருந்துச்சு. கடைகளில் கொஞ்சமாக ஸ்டஃபிங் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது சமோசா ஃபுல்லாகவே வைக்கிறதுனால நமக்கு நிறைய தேவைப்படும். ஸோ 10 சமோசாவுக்கு நீங்கள் இந்த அளவு காய்கறி எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு எல்லா சமோசாவுக்கும் ஸ்டஃபிங் வரும். ஃபைனலாக ஒரு தடவை உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சமோசா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் சமோசா பட்டி செய்ய தொடங்கிடலாம். நாம் பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. நான் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு காய்கறி எல்லாம் வெட்டி அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு உருண்டைகளாக எடுத்துக்கலாம். 1/4 கிலோ மைதா மாவில் எனக்கு 5 உருண்டைகள் கிடச்சிருக்குங்க. நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை நல்லா மெல்லிசான சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி உருட்டுற பூரிக்கட்டை மேலேயும் மைதா மாவு தேய்ச்சிக்கோங்க. அடியிலையும் நிறைய மைதா மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு ஈஸியாக விரிஞ்சு கொடுக்குங்க. உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கட்டையில் இல்லைன்னா கிச்சன் திண்டில் வச்சு கூட தேய்ச்சிக்கலாம். நல்லா மாவு போட்டு தேய்ங்க. பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் இழுத்து எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மெல்லிசாக வந்திருக்குன்னு. நிறைய மாவு போட்டு தேய்ங்க. அப்போ ஒட்டாமல் நல்லா விரிஞ்சு வரும். ஸோ மேலேயும் சரி அடியிலையும் சரி மாவு போட்டே தேய்ச்சிக்கோங்க.
இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்சதும் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம தேய்ச்சி வச்ச மாவை அதில் போட்டுடலாம். இது ரொம்ப நேரம் போட்டுறக்கூடாதுங்க. ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும்தான். ஒவ்வொரு பக்கத்துக்கும் 2 செகண்ட் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. லேசாக இதோட கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. நம்ம இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். 5 உருண்டை இருந்தது இல்லையா, 5யுமே இந்த மாதிரி தேய்ச்சி போட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது தான் நமக்கு சூப்பரான ஒரு சமோசா பட்டி கிடைக்கும். நமக்கு மடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ இது எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இதை ஒன்று மேலே ஒன்றா வச்சு அடுக்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரே சைஸாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதோட ஓரங்களை எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், கோடு போடும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட்டான கரண்டியோ இல்லை ஸ்கேலோ ஏதாவது வச்சு கட் பண்ணுங்கள். சும்மா நம்ம கோடு போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு வராது. இல்லை நான் ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க, எனக்கெலாம் போட வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போட்டுக்கலாம். பட் எனக்கு வராது. அதனால் நான் இந்த கரண்டியை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு அழகான ஸ்கொயர் ஷேப்பில் ஷீட் கிடச்சிருச்சு. இது நீங்கள் எண்ணெயெல்லாம் தடவ வேணாங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ தைரியமாக ஒன்று மேலே ஒன்றா வச்சு அடுக்கிக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கரெக்டாக பாதியாக நான் பிரிச்சுக்கிறேன். பாருங்கள், 2 பாதி நமக்கு கிடச்சிருச்சு. இதில் ஒவ்வொன்றுலையும் 5 பட்டி நமக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணணுமான்னு நமக்கே கொஞ்சம் டவுட் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான சமோசா பட்டி ரெடி ஆயிருச்சு. ஸோ அந்த 5 உருண்டையில் நமக்கு 10 பட்டி கிடச்சிருக்குங்க. நம்ம இப்போ இதில் 10 சமோசா செஞ்சுக்கலாம். சமோசா செய்கிறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சமோசாவோட ஓரங்களை ஒட்டுறதுக்கு நமக்கு இது வேணும். ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சமோசா மடக்கலாம். இப்போது சமோசா மடக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். பாருங்கள், ஒரு சமோசா பட்டி எடுத்துக்கோங்க நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து. அதில் நீல வாக்கில் உங்களுக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் மடக்க ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த ரைட் சைட் கார்னரை எடுத்து அந்த முக்கு வந்து சரியாக இந்த சமோசா பட்டியோட சென்டரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். முன்ன பின்ன இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது கரெக்டாக வரும். இப்போ இதை வச்சுட்டு மீதி இருக்கிற இடங்களில் இந்த மைதா மாவு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து தடவிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா குளிராக போட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது சமோசா பிரியாமல் வரும். நம்ம லேசாக போட்டோம் அப்படின்னா இப்போ ஒட்டின மாதிரி இருக்கும். எண்ணெயில் போட்ட உடனே அது பிரிஞ்சிரும். வச்சதுக்கப்புறமா அப்படியே எடுத்து உங்களுக்கு ஒரு முக்கோண ஷேப் வர்ற மாதிரி அடுத்த முக்கை கொண்டு வந்து இங்கே சேர்த்துருங்க. இதை வச்ச உடனேயே நல்லா அமுக்கி ஒட்டிக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள், அது ஈஸியாக ஒட்டிக்கும். அந்த மேலே முக்கில் வந்து கேப் இருக்கக்கூடாதுங்க. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல கேப் இருந்துச்சுன்னா அது கூடி வந்து எண்ணெய் உள்ளே போயிடும், மசாலா வெளியில் வந்துடும். அதனால் எந்த இடத்துலையுமே கார்னரில் வந்து கேப் இல்லாத அளவுக்கு ஒட்டிக்கணும். பாருங்கள், எப்படி ஒரு பேக் மாதிரி அழகாக கிடச்சிருக்குதுன்னு. இதுக்குள்ளே நம்ம வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் அளவு இதில் மசாலா வச்சுக்கிறேன். நீங்கள் மசாலா வச்சுட்டு நல்லா அமுத்தி விடுங்க. அது அடி வரைக்கும் போகணும். மேலே வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க, நமக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மசாலா உள்ளே வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற பக்கங்கள்லாம் மைதா மாவு தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒட்ட முடியும். இந்த சமோசா பட்டி ஒன்று போல் இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி அழகாக மடக்க வரும். நம்ம முன்ன பின்ன வச்சுருந்தோம் அப்படின்னா மடக்கும் போது கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது தேய்ச்சதுக்கப்புறமா 2 ஓரத்துலேயும் உங்கள் பெருவிரலால் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அதை மடக்குங்க. அந்த சைடு வந்து ரொம்ப நீட்டிகிட்டு இருக்காத அளவுக்கு நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த கார்னரில் இருக்கிறதையெல்லாம் ஒட்டி விட்டுருங்க. ஒரு நல்ல ட்ரையாங்கிள் ஷேப் வர அளவுக்கு அழகாக ஒட்டிக்கோங்க. வச்சதுக்கப்புறமா லேசாக நடுவில் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா 3 கார்னருக்கும் மசாலா போயிடும். ஸோ இந்த பக்கம் வந்து இல்லாமல் இருக்காது. 3 கார்னர்லையுமே மசாலா இருக்கிற மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நமக்கு சூப்பரான சமோசா கிடச்சிருக்குதுன்னு. நான் வந்து உங்களுக்கு நல்லா புரியணுங்கிறதுக்காக இதை ஸ்லோ பண்ணியிருக்கேன். ஒரு சமோசா மடக்கும்போது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து செய்யும்போது நீங்களே ஈஸியாக பண்ணிடுவீங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா ஷீட்டையும் நம்ம சமோசாவாக மடக்கி வச்சுக்கலாம். இருக்கிறதுலையே இந்த மெத்தடு தாங்க ரொம்ப ஈஸி. ஸோ இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்களும் ஒரு பர்ஃபெக்டான சமோசா செஞ்சிடலாம்.
ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மசாலா. இன்னொன்று இதே மசாலா தான் நீங்கள் ரெடி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உள்ள ஸ்டஃபிங்க்காக நீங்கள் என்ன வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கிலோ மைதாவும் 2 வெங்காயமும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் இருந்தாலே போதுங்க. ஒரு சூப்பரான டேஸ்டியான சமோசாவை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸி. அவ்வளோதாங்க, நம்ம எல்லா சமோசாவும் மடக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அது கூடவே நாம் அந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பீசஸையும் எடுத்துக்கோங்க. இதையும் நாம் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இது ரொம்ப நீள நீளமாக இருக்குது. ஸோ இதை 2 கட் பண்ணிக்கோங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சமோசாவை விட இது அடியும் முடியுமா போகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சிப்ஸும் நமக்கு கிடைக்க போகுது. இப்போ ஒரு பேனில் சமோசா நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு போதுமான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு சமோசா போடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியில் ரொம்ப கரிஞ்சிரும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் மொத்தமாக போட்டுறாமல் ஒரு 3 போட்டு எடுத்துக்கோங்க. நான் இந்த எண்ணெயில் ஒரு 3 சமோசாவாக போட்டு எடுத்துக்கிறேன். இது 2 பக்கமும் திருப்பி விட்டு நல்ல ஒரு பிஸ்கட் கலர் வந்தவுடனே எடுத்துக்கோங்க. ரொம்ப டார்க்காக எடுக்கக்கூடாது, ஏன்னா ஆறினதுக்கப்புறம் இதோட கலர் இன்னும் டார்க் ஆகும். ஸோ நல்ல ஒரு பிஸ்கட் கலர் வந்தவுடனே எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஆறினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் வந்தோடனே நம்ம சமோசாவை எடுத்துக்கலாங்க. இப்படி நம்ம பொறுமையாக வேக வைக்கும்போது தான் உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்திருக்கும். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா சமோசாவையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் சமோசா சிப்ஸையும் பொரிச்சு எடுத்துடலாம். பெருசாக இருந்தால் 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் மொத்தமாக போட்டுறாமல் 2 டைமாக போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் ஆறினதுக்கப்புறம் கலர் டார்க் ஆகுங்க. ஸோ ஒரு லைட் பிஸ்கட் கலர் வந்தவுடனே எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு ஆறினதுக்கப்புறம் கலர் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சிப்ஸும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாக அடியும் முடியுமா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ வீட்டிலேயே நம்ம சமோசா பட்டி ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு காசும் மிச்சம், ஒரே டைமில் 2 ஸ்நாக்ஸும் கிடச்சிரும். ஸோ ரொம்ப டேஸ்டியான இந்த மஷ்ரூம் சமோசாவையும் சமோசா சிப்ஸையும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பதில்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவில் புது ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.